மைக்ரோவேவ் யூஸ் பண்ணலாமா வேண்டாமா? எப்போவுமே நம்ம என்ன ஒரு லைஃப் ஸ்டைல் ஒரு ஃபேக்டர் நம்மளுடைய ருட்டீனில் நம்ம எடுத்துக்கும் போது ப்ராக்டிக்கலாக என்ன பண்ணலான்றது நம்ம யோசிக்கணுங்க. நான் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ண மாட்டேன், மைக்ரோவேவ் யூஸ் பண்ண மாட்டேன், நான் அடுப்பு யூஸ் பண்ண மாட்டேன், விறகுல தான் நான் சமைப்பேன் அப்படின்னா ப்ராக்டிக்கலாக கன்சிஸ்டண்ட்டாக எவ்வளோ நாளும் உங்களால் பண்ண முடியும்னு யோசிக்கணும். மைக்ரோவேவ் உடைய ரேடியேஷன் பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் போய் விசிபிள் லைட் இருக்கு இல்லையா, அந்த விசிபிள் லைட்டை விட கம்மியான ரேடியேஷன் தான் மைக்ரோவேவ்லேருந்து வருது. அதனால் மைக்ரோவேவ் உடைய ரேடியேஷனால் நமக்கு எதுவுமே ஆகாதுங்க. அதே போல் சத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட மைக்ரோவேவில் தான் நமக்கு மேக்ஸிமம் சத்துக்கள் ப்ரிசர்வ் ஆகுது. நீங்கள் ரொம்ப சூடு பண்ணி பாயில் பண்ணி யூஸ் பண்ணுறதை விட மைக்ரோவேவ் குக்கிங் பண்ணும்போது சத்துக்கள் போகாமல் ஓரளவுக்கு ப்ரிசர்வ் ஆகும். ஸோ நீங்கள் மைக்ரோவேவ் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம்.